ஹாய் மாங்க்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ஏரோப்ளேன்னாலே ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அந்த ஏரோப்ளேனில் இருக்கிற ஒரு 5 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். நம்பர் 5. ஏரோப்ளேன்ஸில் இருக்கிற 2 விங்ஸ்லேயுமே க்ரீன் கலர், ரெட் கலர் லைட்டை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். எதுக்காக 2 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? வானத்தில் பறக்கும்போது பைலட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஏரோப்ளேன் நம்மளை நோக்கி வருதா இல்லை நம்ம போகிற திசையில் போகுதான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வேறு வேறு கலர்ஸில் வச்சுருக்காங்க. க்ரீன் கலருக்கும் ரெட் கலருக்கும் தான் அதிக இன்டென்சிட்டி இருக்கிறதுனால தூரத்தில் இருந்து இருக்கும்போதே இதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்ற காரணத்துக்காக தான் இந்த 2 கலரை சூஸ் பண்ணியிருக்காங்க. நம்பர் 4. ஏரோப்ளேனோட விங்ஸில் இந்த 2 அமைப்பையும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. முன்னாடி இருந்த ஏரோப்ளேன்ஸ்க்கு இந்த அமைப்பு இருக்காது. அந்த ஏரோப்ளேன்ஸ் வானத்தில் வேகமாக பறக்கும்போது கீழே இருக்கிற காற்றை சுழட்டி விட்டுட்டு போயிடும். இதனால் ஒரு சுழல் காற்று கொஞ்ச நேரத்துக்கு அதில் ஏற்படும். இதன் காரணமாக இதுக்கு அடுத்து வர ஏரோப்ளேன்ஸ்க்கும் அந்த ஏரோப்ளேனுக்கு கீழே பறக்கிற பறவைகளுக்கும் நிறைய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த 2 சின்ன அமைப்பையும் வச்சுருக்காங்க. நம்பர் 3. ஏரோப்ளேனில் இருக்கிற விண்டோஸ் எதுவுமே ஸ்கொயர் ஷேப்பில் இருக்காது. அதுக்கு பதிலாக அதோட எட்ஜஸ் எல்லாமே ஷார்ப்பாக இல்லாத மாதிரி வச்சுருப்பாங்க. இது ஏன்னா ஏரோப்ளேன் பறக்கும்போது வெளியேயும் உள்ளேயும் இருக்கிற காற்றோட அழுத்தம் வேறு வேறையாக இருக்கும். இது காரணமாக ஷார்ப்பாக வச்சுருந்தா அந்த ஜன்னலோட கண்ணாடி எல்லாமே வீக்காகி உடைய ஆரம்பிச்சிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஷார்ப் எட்ஜஸை அவாய்ட் பண்ணிவிட்டு ஓவல் ஷேப்லேயோ இல்லை ரவுண்ட் ஷேப்லேயோ வச்சுருக்காங்க. நம்பர் 2. பொதுவாக எல்லா பிளேன்ஸுமே ஒயிட் கலரில் தான் இருக்கும். இது ஏன்னு தெரியுமா? இதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்குது. ஒயிட் கலர் சூரிய ஒளியை ரிஃப்ளெக்ட் பண்ணி அந்த ஹீட்டை உள்ளே பாஸ் பண்ணாமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது லீக்கேஜ் ஏற்பட்டால் ஒயிட் கலரில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த காரணத்துக்காக மட்டுமே தான் ஏரோப்ளேன்ஸ் ஒயிட் கலரில் இருக்குது. நம்பர் 1. ஏரோப்ளேனோட விங்ஸ் இப்படி பின்னோக்கி இருப்பதை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஆரம்ப காலத்தில் இந்த ஏரோப்ளேனுக்கு விங்ஸ் ஸ்ட்ரைட்டாக தான் இருந்திருக்கு. டெக்னாலஜி வளர வளர ஏரோப்ளேனோட ஸ்பீடும் அதிகமாகிடுச்சு. அவ்வளோ அதிகமான ஸ்பீடில் காற்றுல விங்ஸ் உராயும் போது சீக்கிரமாகவே வீக்காக ஆரம்பிச்சுது. இதை காரணமாக தான் இப்போ இருக்கிற ஏரோப்ளேன்ஸ் எல்லாத்துக்குமே விங்ஸ் பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.